Hi friends, welcome to Vijay's Tamil Food Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பாத்தீங்க அப்படினா ஒரு மோஸ்ட் ரெக்வெஸ்டட் வீடியோ தான். வீசிங் ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் ஒரு வீடியோ பார்ட் 1 போட்டிருந்தேன். அதோட தொடர்ச்சியா இப்ப பார்ட் 2 ஒரு சிஸ்டர் திரும்ப கேட்டிட்டே இருந்தாங்க. அந்த வீடியோ தான் இப்ப பார்க்க போறோம். அதாவது எனக்கு வந்த வீசிங் ப்ராப்ளத்தை மூச்சு திணறல் வரும்போது அது எதனால வருதுங்கறத அனலைஸ் பண்ணி அதுக்கேத்த மாதிரி நான் எடுத்துக்கிட்ட ட்ரீட்மென்ட்டும் என்னென்ன மெடிசின்ஸ் ஃபாலோ பண்ணாங்கறத பத்தியும் நான் அந்த வீடியோல சொல்றேன் உங்களுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போலாம். இதுவரைக்கும் நம்ம தமிழ் ஃபுட் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீசிங் ப்ராப்ளத்துக்கு நமக்கு எப்ப எதனால வருதுங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அதாவது சில பேருக்கு சில பொருட்கள் அலர்ஜியா இருக்கும். நமக்கு எது அலர்ஜிங்கறத ஃபர்ஸ்ட் நமக்கு நாமே அனலைஸ் பண்ணிக்கணும். இன்னொருத்தவங்க சொல்றது மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. சில பேருக்கு என்னென்ன அலர்ஜி அப்படிங்கிறது அவங்களாவே அவங்க லைஃப்ல நம்ம எது யூஸ் பண்ணா நமக்கு இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது ஆரம்பிக்குது. இப்போ நார்மலா இருப்போம் நம்ம. இப்போ மூச்சு திணற ஆரம்பிக்கும் சில சமயம். ஸோ அப்போ எதனால ஆரம்பிக்கிறதுங்கிறத பற்றி ஃபர்ஸ்ட் நம்மளாவே ஒரு தெரிஞ்சு வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட். இப்போ நமக்கு ஒரு பொருள் அலர்ஜி அதாவது ஒவ்வாமை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். அதாவது கண்டிப்பாக தும்மல் வரும். இப்போ ஒரு பொருளை நம்ம ப்ரீத் பண்ணும்போது நமக்கு அது உடல் ஏற்றுக்காது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு தும்மலோ இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் நமக்கு காமிக்கும். ஸோ அதை புரிஞ்சுக்கணும். இப்போ என்னென்ன அலர்ஜியாக இருக்கும், எனக்கு என்ன அலர்ஜி ஆச்சு அப்படிங்கிறத சொல்லிடுறேன் நான். பொதுவாக நமக்கு அலர்ஜி உண்டாக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா அதிக வாசனை உள்ளது. அதாவது சாம்பிராணி, ஊதுபத்தி, அப்புறம் பாடி ஸ்ப்ரே, அப்புறம் மல்லிகைப்பூ இந்த மாதிரி பூக்கள் தலையில் வைக்கிறதுனால நமக்கு இந்த அதிகமான நறுமணம் கொடுக்கக்கூடிய பொருட்கள் ஒரு அலர்ஜியை உண்டாக்கும். அதில் நம்ம எது நமக்கு சேரலையோ அதை அவாய்ட் பண்ணிடணும். அடுத்த அலர்ஜி உண்டாக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா டஸ்ட்டு. அதாவது ஹவுஸ் கிளீனிங் பண்ணும்போது அந்த உள்ள டஸ்ட்டு, அப்புறம் வெஹிக்கிளில் போகும்போது நம்ம அட்மாஸ்பியரில் இருக்கிற டஸ்ட்டு, இதெல்லாம் நமக்கு ஒரு அலர்ஜியை உண்டாக்கும். அப்புறம் வெஹிக்கிளில் ஃபாஸ்ட்டாக போகும்போது உள்ள அந்த ஏர் கூட நமக்கு ஒரு அலர்ஜியாக இருக்கும். டஸ்ட் அலர்ஜிக்கு முடிஞ்ச அளவுக்கு மாஸ்க் போட்டு வெளியில் ட்ராவல் பண்ணால் மாஸ்க் போட்டுக்கோங்க. வீட்டில் சப்போஸ் க்ளீன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் மாஸ்க் போட்டு க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நல்லா நோஸில் டஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நல்லா மூக்கை சீந்தி நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இப்போ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா புகை தான் அலர்ஜி. அதை நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். எதை பண்ணும்போது நமக்கு இந்த அலர்ஜி ஸ்டார்ட் ஆகுதுன்னு ஒரு தடவைக்கு 2 தடவை நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை அவாய்ட் பண்ணிடுறது பெஸ்ட்டு. இது தவிர கோல்டான பொருட்கள் இதெல்லாம் சாப்பிட்றத நம்ம தவிர்த்துடணும். இப்போ இது தவிர நம்ம குளிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஹேர் வாஷ் பண்ணும்போது தலைக்கு தண்ணி ஊற்றும் போது நமக்கு வீசிங் ப்ராப்ளம் ஒரு பயம் இருக்கும். நமக்கேவும் தண்ணி ஊற்றினோடனே நமக்கு வீசிங் வர மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா இது. நம்ம ஃபஸ்ட்டு வாய் நிறைய பக்கெட்டில் உள்ள தண்ணியை கூட நல்லா கை நிறைய அள்ளி நம்ம வாயில் நல்லா ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது வாய் ஃபுல்லும் மவுத் ஃபுல்லும் தண்ணியில் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியை முழுங்கக்கூடாது. கடைசி வரைக்கும் நம்ம குளிச்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம வாயில் தண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். தலையில் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ணுறதோ பண்ணிவிட்டு முகத்துக்கு தண்ணி வராமல் நம்ம எப்படி அதை அலசணுமோ முன்பக்கமாவோ இல்லை பின்னாடி தலையை சாய்ச்சிட்டு தண்ணி ஊற்றுறதோ பண்ணிங்க அப்படின்னா, இல்லை டேரெக்டாக கூட அந்த மவுத்தில் இருக்க வரைக்கும் நமக்கு என்ன அப்படின்னா மவுத்தில் நம்ம ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது அந்த ஏர் நம்ம தலையில் தண்ணி உள்ளே இறங்காமல் அந்த ப்ரெஷர் நமக்கு தலையில் தண்ணி உள்ளே இறங்காமல் இருக்கிறதுனால வீசிங் நமக்கு அந்த டயத்தில் வராது. அதாவது தலை குளிக்கும் போது நிறைய நான் என்னோட அனுபவத்தில் தலையில் தண்ணி ஊற்றவே எனக்கு பயமாக இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் எனக்கு இந்த பிரச்சனை கிடையாது. இப்போ வீசிங் அதிகமாக இருக்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா நார்மலாக நம்ம உட்காந்துட்டு ப்ரீத் பண்ணது நல்லா நோஸ் மூலமாக ப்ரீத் இன் பண்ணணும். காற்றை உள்ள மூக்கு மூலமாக நம்ம இழுக்கணும். இழுத்துட்டு நம்ம ப்ரீத் அவுட் பண்ணுற போது லிப்ஸ் மூலமாக லைட்டாக லிப்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஏரை கொஞ்சம் உள்ளே வச்சுருந்துட்டு வெளியேற்றணும். நம்ம இதே மாதிரி உட்காந்துட்டு பண்ணலாம். சேரில் உட்காந்துட்டு பண்ணிங்க அப்படின்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லை கீழே படுத்துட்டு பண்ணுறீங்க அப்படின்னா அடிவயிறில் அதாவது நம்ம ஸ்டொமக்கில் கை வச்சுக்கோங்க. அடுத்து செஸ்ட்டில் கை வச்சுக்கோங்க இன்னொரு கையை. அதே மாதிரி நோஸ் மூலமாக ப்ரீத்திங் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அந்த ஏரை உள்ளே வச்சுருந்துட்டு லங்ஸ்குள்ளே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் ப்ரீத் அவுட் பண்ணுங்கள் லிப்ஸ் மூலமாக. இது ஒரு பெஸ்ட்டு எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். வீசிங் ப்ராப்ளம் இருக்கும்போது பண்ணோம்னா நார்மலாகவே இது நல்ல ரிலீஃப் கொடுக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் அதாவது லைட்டாக அந்த
நம்ம சுவாசிக்கும் போது குழந்தைங்க மூக்கில் இருந்து நமக்கு வந்து அந்த விசில் சவுண்ட் மாதிரி வந்தாலே நீங்கள் வந்து லைட்டாக விக்ஸோ இது மாதிரி ஏதாவது இல்லை தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் போட்டு அதை நல்லா தேங்காய் எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் கற்பூரத்தை போட்டுட்டு அந்த எண்ணெயை கூட யூஸ் பண்ணலாம். லைட்டாக வந்து செஸ்ட்டில் தடவிக்கோங்க. அதே மாதிரி முதுகு பக்கம் தடவிட்டு லைட்டாக மசாஜ் பண்ணி விடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து அதாவது முதுகு பகுதியில் லைட்டாக தட்டி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த நெஞ்சுக்கூட்டில் உள்ள சளியெலாம் உங்களுக்கு இறங்கி நமக்கு வந்து வெளியேறிடும். அதே மாதிரி காரில் போகும்போது சரி நமக்கு வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆகும், கொஞ்சம் ஏர் சர்க்குலேஷன் இருக்கிற மாதிரி லைட்டாக விண்டோவை திறந்து வச்சுட்டு அதாவது வெளியில் உள்ள ஏர் உள்ளே வர மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த வெளி காற்று உள்ளே வரும்போது நமக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இதெல்லாம் வந்து நமக்கு எந்தெந்த சுச்சுவேஷனில் வருமோ அதை சமாளிக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் வந்து ஆயுர்வேதத்துக்கு கம்ப்ளீட்டாக மாறிட்டேன். அதாவது இங்கிலீஷ் மெடிசன் எடுத்தோம் அப்படின்னா அந்த நேரத்தில் எனக்கு க்யூர் ஆகுது. அதாவது என்னோடய சுச்சுவேஷன் நான் சொல்கிறேன், எனக்கு வந்து எப்படி இருந்ததோ அதை சொல்கிறேன். அதாவது இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கும்போது அந்த டயத்தில் ரெக்கவர் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து எனக்கு அந்த ப்ராப்ளம் திரும்ப ஸ்டார்ட் ஆகுது. அதனால கம்ப்ளீட்டாக ஆயுர்வேதத்துக்கு மாறிட்டேன். அவங்க என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சளியை வந்து வெளியேற்றுறாங்க. அதாவது செஸ்ட்டில் ஃபார்ம் அந்த நம்மளோட நுரையீரலில் இருக்கிற சளியையும் அதே டயத்தில் ஃபேஸ்லையும் நமக்கு சளி நிரம்பியிருக்கும். அதாவது சைனஸ் கிளான்ஸ் இருக்கும்ல அதில் ஃபுல்லும் சளி ஃபில்லாக இருந்தாலும் நமக்கு வந்து அது ரெக்கவர் ஆகாது. அந்த சளியெலாம் வந்து நமக்கு வந்து வெளியேறினா தான் நமக்கு வந்து அது வந்து சரியாகும். அதுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு 3 months வந்து டேப்லெட்ஸ் அந்த லைகியம் கஷாயம் இதெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து அதாவது சைனஸ் கிளான்ஸில் இருக்கிற சளியை வெளியேற்றுறதுக்கு இந்த அணு தைலம்னு ஒன்று கொடுத்தாங்க. இதை எப்படி யூஸ் பண்ண சொன்னாங்க அப்படின்னா அதாவது நமக்கு பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சளி வந்து எந்த நேரத்தில் கிளர்ந்து வரும் அப்படின்னா கலைஞ்சு வரும் அப்படின்னா காலையில் வந்து நம்ம எந்திரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா முகத்துலலாம் சளி வந்து கலைஞ்சிருக்கும். அதே டயத்தில் இரவு நேரத்தில் சளி வந்து வர ஆரம்பிக்கும் நமக்கு. ஸோ அந்த நேரத்துலையும் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து ஒன்று காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கும் போது யூஸ் பண்ணலாம், இல்லை சாயங்காலம் நேரங்களில் 6 மணிக்கு வந்து நம்ம இந்த மருந்தை விட்டுக்கலாம். முகத்தில் வந்து மூக்கில் வந்து ஒவ்வொரு ட்ராப்ஸ் 2 சைட்லேயும் ஒவ்வொரு ட்ராப்ஸ் விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு 5 minutes வந்து ரிலாக்ஸாக படுத்துருந்தீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் எரிச்சல் இருக்கும். அது மூக்கில் வழியாக இறங்கி தொண்டைக்கு வரும். ஸோ அதை வந்து நம்ம அப்படியே துப்பிடணும் வெளியில். அதாவது முகத்து பகுதியில் இருக்க சளியை எல்லாத்தையும் வெளியேற்றுறதுக்கு இந்த வந்து அணு தைலம் வந்து எனக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நிறைய சளி வெளியேறிச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து டாக்டரோட சஜஷன் மூலமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அமேசானில் கூட ஃப்ளிப்கார்ட் இதில் எல்லாம் கூட இருக்குது. அதை தவிர நிறைய மெடிசின்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ஒரு லேகியம் அகஸ்திய கஷாயம்னு சொல்லுவாங்க, அகஸ்திய ரசாயனம்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு லேகியம் ரெகுலராக ஒரு 6 monthsக்கு சாப்பிடணுன்னாங்க. அது இதோட சேர்த்தும் நிறைய கொடுத்தாங்க. நான் வந்து மெயினாக கொடுத்ததை மட்டும் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் டாக்டர்ஸ் கன்சல்ட் பண்ணிவிட்டு ஆனால் இந்த அகஸ்திய லேகியமும் சரி அணு தைலமும் சரி நமக்கு ஃப்ளிப்கார்ட் அமேசானில் கிடைக்கும். நமக்கு நீங்கள் டாக்டர் மூலமாக கன்சல்ட் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. எனக்கு நல்ல ரிலீஃப் இருக்குது. இப்போ வந்து இன்ஹேலர் யூஸ் பண்ணி எனக்கு நிறைய மாதங்கள் ஆகுது. இப்போதைக்குள்ளே நான் யூஸ் பண்ணதே கிடையாது. இது தவிர நம்ம வந்து நார்மலாக வந்து நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஹாட் வாட்டரில் தான் குளிக்கணும், ஹாட் வாட்டர் தான் எடுத்துக்கணும். நார்மல் மிதமான சூட்டில் வந்து நம்ம வந்து ஹாட் வாட்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதே டயத்தில் ஜிஞ்சர் அதாவது இஞ்சி இருக்குல்ல, இஞ்சை வந்து தட்டி கொஞ்சம் சாறு எடுத்துகிட்டு அதோட வந்து தேனை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிக்கடி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த தொற்றுகள் வந்து அதிகமாக அதாவது நமக்கு என்ன ஒரு இன்ஃபெக்ஷன் அலர்ஜி சொல்கிறோம்ல அந்த அலர்ஜி மூலமாக வரக்கூடிய இன்ஃபெக்ஷனை எதிர்த்து போராடக்கூடியது நமக்கு வந்து இந்த ஜிஞ்சரும் ஒரு தேனும் சேர்ந்து சாப்பிட்றது வந்து அவ்வளோ ஒரு நல்ல எஃபெக்டிவாக கொடுக்கும். இப்போ இது தவிர நம்ம சேனலில் பார்ட் 1 அதாவது வீசிங் ப்ராப்ளத்துக்குரிய வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். அதில் என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறத பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்க்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் சொல்லியிருக்கேன். அதை பார்க்குறதுனா இப்போ எண்ட் ஆஃப் த ஸ்க்ரீனில் கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் அதை பார்க்குறதுனால பார்த்துக்கோங்க. அதே டயத்தில் ஆயுர்வேத மெடிசன்ஸ் எடுக்கிற நீங்கள் ட்ரீட்மெண்ட் வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறதுனா ஒரு ஆயுர்வேத டாக்டர்ஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி நீங்கள் ரெகுலராக ஒரு 6 monthsக்கு வந்து இதை நீங்கள் ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து லங்ஸையும் நமக்கு வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு நிறைய மெடிசின்ஸ் தராங்க. அந்த கம்ப்ளீட்டாக லங்ஸில் உள்ள சளி எல்லாத்தையும் வெளியேற்றுறதுக்குரிய மெடிசின்ஸ் இதெல்லாம் நீங்கள் டாக்டர் கன்சல்ட் போனாமல் நீங்கள் வந்து சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப நல்லது. இது தவிர நான் ஃபாலோ பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ப்ரீத்திங் எக்ஸசைஸும் வாக்கிங்கும் நான் பண்ணிகிட்ருக்கேன். டெய்லி ஒரு 1/2 hour நிறைய வந்து 1/2 hour வந்து நடக்கும். 1/2 hour to 1 hour வந்து முடிஞ்ச அளவுக்கு 1/2 hour இல்லாட்டி அதை விட அதிகமாக பண்ணணும்னா 1 hour வரைக்கும் வாக்கிங் பண்ணுற ப்ரீத்திங் எக்ஸசைஸ் கம்பல்சரியாக பண்ணுங்கள். ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்குவாங்க.
இதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப லென்த்தி ஆகிடுச்சு வீடியோ. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6 மந்த்ஸ் டேப்லெட் கன்யூஸாக சாப்பிட்டோம் அப்படின்னா, அந்த மாதிரி ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆயிரும். அந்த லங்ஸில் உள்ள சளி ஃபுல்லாக வெளியேறிட்டாலே, லங்ஸு நம்ம ஃபேஸில் உள்ள சளி வெளியேறிட்டாலே நமக்கு வந்து ஓரளவுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் வந்து சால்வ் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த அகஸ்திய லேகியம் மட்டும் டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தாலே போதுங்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.